டைட்டானிக் கப்பலை காண சென்று மாயமான நீர்மூழ்கி கப்பலை தேடும் பணி 4வது நாளாக தொடர்கிறது. 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் சொகுசு கப்பல் அட்லாண்டிக் கடலில் பனிமலையில் மோதி மூழ்கியது. இந்த விபத்தில் 1500 பேர் உயிரிழந்தனர். மூழ்கிய டைட்டானிக் கப்பலின் சிதைந்த பாகங்களை சிறிய வகை நீர்மூழ்கி கப்பலில் சென்று சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 5 சுற்றுலா பயணிகள் நீரில் மூழ்கிய கப்பலில் சென்றனர். இந்த நிலையில் இந்த கப்பல் திடீரென காணாமல் போனது. அதனுடன் இருந்த ரேடார் தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் 4வது நாளாக தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே தேடுதல் பணிகளில் மேலும் 3 நீர்மூழ்கி கப்பல்கள் ஈடுபட்டு உள்ளதாக அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். குறைவான ஆக்சிஜன் மட்டுமே இருப்பு உள்ளதால் பதற்றம் அதிகரித்துள்ளது.